வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், ருசிகரம் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்கள் நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு உடனே வரும். இன்றைக்கி சளி இருமலுக்கு நல்ல ஒரு ரிலீஃப் தரக்கூடிய ஒரு கஷாயம் தான் நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதை நீங்கள் 1 வயசு குழந்தைலேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக குடிக்கலாம். 1 வயசு குழந்தைங்க 50 ml கொடுங்க, பெரியவங்களாம் 100 ml அளவுக்கு குடிக்கலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் தண்ணி சூடு பண்ணிக்கலாம். இப்போ நான் இதில் ஒரு புடி அளவுக்கு துளசி சேர்த்துக்கிறேன். கற்பூரவள்ளி இலை அதையும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். பச்சை வத்தலை எடுத்து ஒரு 4 பச்சை வத்தலை எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி கையாலேயே இப்படி கிள்ளி காம்போட போட்டுக்குங்க. காம்பெல்லாம் எடுக்க தேவையில்ல. இது குப்பைமணி இலை, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஓமம் ஒரு ஸ்பூனு, மிளகு தட்டி வச்சிருக்கோம், அது 1/2 ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு துண்டு சுக்கு எடுத்து அதை நம்ம இந்த மாதிரி தட்டி வச்சிருக்கோம். தட்டி போடுறதுன்னு சொல்லுவாங்க. இந்த மிளகு சுக்கு இதெல்லாம் வந்து நம்ம உரல்ல தட்டி தான் போடணும், பவுடர் பண்ணி போடக்கூடாது. 5 பல்லு பூண்டு எடுத்து அதையும் இந்த மாதிரி தட்டி போடுறேன். ஒரு சின்ன பெருங்காயம், ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி திப்பிலி. இது நாட்டு மருந்துல கடையில் நான் அரிசி திப்பிலின்னு கேட்டால் கொடுப்பாங்க. அந்த மாதிரி வாங்கி வச்சிங்க, சளிக்கு ரொம்பவே நல்லது. அது ஒரு 1/2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இது வந்து ஒரு 4 பேருக்கு ஆற அளவுக்கு நான் தண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் 4 டம்ளர் தண்ணி வச்சிங்கன்னா அது ஒரு 3 டம்ளர் ஆற அளவுக்கு இது சுண்டுற வரைக்கும் நீங்கள் இதை கொதிக்க வச்சுக்கணும். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்க, இந்த கஷாயம் நல்லா சுண்டி வந்திருக்கு. நம்ம வச்ச தண்ணி அளவுலேருந்து குறைஞ்சிடுச்சு. இப்போ நம்ம கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ தான் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ கஷாயம் ரெடி ஆயிடுச்சுங்க. இது 1 வயசு குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே குடிக்கலாம். இது வந்து நல்ல ஒரு ரிலீஃப் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஒரு நல்ல வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.